வெல்கம் பேக் டு அவர் சேனல் இன்டர்வியூ. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கோம். ஸோ நம்ம வந்துட்டு எதுக்கு கோயம்புத்தூர் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி நடுவில் ஒருத்தர் இருப்பார். ஸோ அவர் இப்போ சித்தப்பா ஆகிட்டார். அதனால் அந்த குழந்தைய பார்க்கறதுக்காக வந்துட்டு இவன் பெரியப்பா நீ பெரியப்பா நீ அதை சொல்லாது. ஜெய்க்கு சித்தப்பானா ரொம்ப பிடிக்கும் போலடா. சித்தப்பா அவன் சித்தியை ரொம்ப பிடிக்கும். சித்தி பசங்களை இன்னும் ரொம்ப பிடிக்கும். அவன் எல்லாம் உசுறு அவனுக்கு. ஆபாசம் தவிர்ப்போம். நீயே ஆபாசம் தான்டா. ஸோ நம்ம என்ன பிளான்ல இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இன்னைக்கு கோயம்புத்தூரில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இவங்களோட அண்ட் தென் இப்போது சாப்பிட போயிட்டு இருக்கோம். குழந்தைய பார்த்துட்டு இப்போ சாப்பிட போயிட்டு நாளைக்கு வந்துட்டு மலப்புரம் போகிறோம். மலப்புரத்தில் வந்துட்டு நாங்கள் ஒரு ஸ்டே புக் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டேயில் பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு 1500 சார்ஜ் பண்ணுறாங்க. தென் பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அது போக வந்துட்டு 2 மெயின் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அது 2த்தையும் நாளைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி இங்கேருந்து போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஈகோ வண்டி யார்கிட்ட கேட்டிருக்கீங்க? தம்பிட்டு அண்ணன்ட்டியா? கசின். அவங்க கசின்ட்ட இருந்து நம்ம கடன் வாங்கிட்டு போக போகிறோம் ஆக்சுவலாக. ஸோ லெட்ஸ் see. இப்போ வந்துட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு அந்த ஈஷா போகிறோமா இல்லையா? எனக்கு ஈஷா போகணும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும். ஏஐல பண்ணிக்கலாம். சாட் ஜிபிடி ஏஐல பண்ணி கொடுத்துறான். பண்ணியாச்சு. ஃபோட்டோ மாசம் வந்திருக்கு. ஈஷால வந்து அவன் கையில கோயம்புத்தூர் வந்தா தான்டா அதெல்லாம் பார்க்க முடியும். நீ வந்திருக்கப்பா. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். கொஞ்சம் ஃபர்ஸ்ட் டைம். ஆமா நான் ஃபர்ஸ்ட் டைம் ஃளைட்ல வந்து ஏய் மேலே கீழே பாவா. கீழே எல்லாமே கீழே தான் பாவா. லைஃப்ல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வரும். அப்போ வேணும் டவுன் வேணும்ன்றீங்களா? அப்போ வேணும் டவுன் வேணுமா அவருக்கு? ரெண்டுமே கிடைக்கலையே. நாளைக்கு வந்துட்டு அதுவும் இல்லாமல் காலையில் போகும்போது ஒரு கடைக்கு போகலான்னு இருக்கோம். ஸோ அந்த நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு கதை பாஸ் பண்ணிட்டு நாளைக்கு ப்ளே பண்ணுறோம். நாங்கள் இன்னைக்கு ஈஷாவுக்கு போனோம் அப்படின்னா நாங்கள் அங்கேயும் ஒரு ப்ளாக் போடுவோம் ஆப்வியஸாக. ஸோ ஸ்டே டியூன். ஸோ மறக்காமல் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ வந்துட்டு சாப்பிட வந்திருக்கோம். இந்த கடை பேர் என்ன? மந்தி கடை. எங்கே இது கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது? உக்கடம் கோட்டை. நான் சொல்கிறேன் கடை பேர் நான் கண்டுபிடிச்சிட்டேன். வந்து ஹோட்டல் முகமது உக்கடம் மந்தி கடை. பாருங்க ஸ்பெஷல் மந்தி சாப்பிட வந்துருக்கோம். இன்னும் ஆர்டர் பண்ணுறோம். நம்ம இன்னும் ஆள் வந்தால் தெரியும். ஆள் வரல. நம்ம வந்துட்டு 2 மந்தி வாங்கியிருக்கோம். ஒன்று வந்துட்டு ஹனி மந்தி, இன்னொன்று என்ன அல்ஃபாம் மந்தி. இல்லை அல்ஃபாம் தானே. 2 மந்தி வாங்கியிருக்கோம். குவான்டிட்டி நிறையாவே இருக்குது. 5 பேர் இருக்கோம் நாங்கள். இது மைனஸ் கைஸ். மைனஸை நம்ம நக்க போகிறோம். 2 hours later. கைஸ் நாளைக்கு நம்ம வந்துட்டு கீழே தான் வந்துட்டு மலப்புரம் போக போகிறோம். ஈகோ நான் வந்துட்டு இங்கே நின்று வர போகிறேன். இவன் மேலே உட்காந்துட்டு வர போகிறான். ஒன்சிரு போகுது அடிடி பைத்தியம். இதெல்லாம் யூடியூப்ல போகும் தெரியும்ல. வண்டி பார்க்கவே அருமையாக இருக்கு. பாருங்களேன் சூப்பராக இருக்கு. பாருங்க இந்த வேன்ல நாங்கள் நாளைக்கு அட்வென்ச்சர் போகிறோம். எப்படியும் ஒரு 8 பேர் உட்காரலாம் குறைஞ்சது. 8 பேர் உட்கார முடியலன்னா உட்கார வச்சு கூப்பிட்டு போவோம். நிறையா கட்டிட்டு போகலான்னு இருக்கேன். படத்தில் வேன் வரும்ல இந்த மாதிரி தான் அதே கலரு என்னை பார்த்தா கடத்தல்கார மாதிரி தான் இருக்கும். கட்டிட்டு போகிறோம். என்னடா எப்படி மூடுது? கைஸ் நம்ம பார்த்தீங்கன்னா ஈகோ வண்டி எத்தாச்சு. ஃபஸ்ட்டே தலைவன் வந்துட்டு கிளச் ட்ராப் பண்ணிட்டான். ரொம்ப ஆஃப் கிளச்சாங்கடா. ஓடுறாத அப்படி சுற்றிட்டு வர சொன்னான்.
சொல்ற அளவுக்கு நின்னுட்டு அவன் திருப்பினால மூடுறா. திருப்பி இப்போ திருப்பி ட்ரை பண்ண. இப்போ அப்படியே திருப்பி ட்ரை பண்ண. இங்கயா? இல்லடா, சும்மா ஸ்டீரிங் மட்டும். அப்படியாடா? ரொம்படா லாக் ஆகுதுடா. செம்ம டைட்டா இருக்குல்ல? ரொம்ப டைட்டா இருக்கு. எடுத்தா மட்டும் தான். இது வந்து பவர் ஸ்டீரிங் கிடையாது, நார்மல் ஸ்டீரிங். இதை வச்சு தான் நாங்கள் நாளைக்கு மலப்புரம் போக போகிறோம். மலப்புரம் இங்கேருந்து எவ்வளோ தூரம்டா வருது? 160 கிலோமீட்டர். 160 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வருது. 160 கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு இந்த நார்மல் ஸ்டீரிங் வச்சு தான் நம்ம ஓட்ட போகிறோம். நாளைக்கான ஒரு ஃபன் இருக்குது, அல்டிமேட் ஃபன் இருக்குது இந்த வண்டி வச்சு. திரும்ப மச்சான், திருப்பு திருப்புடா. மூவ் ஆகும்போது ஏதாவது வீடியோ. கைஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாடி ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நாங்கள் கல் குடிக்கலாம், கல் டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு கேரளாவில் பாலக்காட்டில் டாடி கார்கில் டாடி ஷாப், கார்கில் டாடி ஷாப்புக்கு வந்திருக்கோம் நாங்கள். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இந்த சாப்பாடும் நல்லா இருக்கும் போல், சூப்பராக. புட்டும் கடலைக்கறியும், புட்டு கடலைக்கறி, பீஃப் எல்லாம் நல்லா இருக்கும் போல். சாப்பாடுக்காகவே இங்கே வந்திருக்கோம். சாப்பாடு நல்லா இருக்கும், ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. அதனால் பாய்ஸ் எல்லாம் போயிட்டுருக்காங்க. எல்லாம் நல்லாயிருக்கும். ஆம்பியன்ஸில் செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. அடிப்போலி. கல் வந்துடுச்சு. இது வந்துட்டு பைனாப்பிள் ஃப்ளேவர் கல், இது வந்துட்டு தென்னங்கல். 2 ஆர்டர் பண்ணோம். குளிச்சு போட ஸ்மெல் அடிக்குதுடா. பாபா குச்சி பார்த்துட்டு சொல்லு பாபா. அப்படியே வாயில ஊத்து பாபா. நல்லா இருக்கா? குடிச்சிருக்கல நீ முன்ன பின்ன? ஒரு டைம் குடிச்சிருக்கேன். நான் பெட்டரா இருக்குங்கிற விட பெட்டரா இருக்குங்கிறியா? ஏய், நீ எப்போ குடிச்சிருக்க? மோரும் பாலும் கலந்த டேஸ்ட். நீ எப்போ குடிச்சிருக்க? லைட்டா ஒரு காட்டு இருக்கும். அதான் எங்க ஜம்ப் பண்ணுச்சா? அதாவது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டுக்காக மேலே ஏறினேன். ஆனால் ரொம்ப கொதிக்குது. இப்படி இறங்க தெரில. நிறைய நீ மேலே. ஆமாம். நம்ம இப்போ வந்துட்டு எங்கே இருக்கோம்? கேரளாவில் வந்துட்டு ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம். உட்காந்து டீ குடிச்சுன்னு இருக்கோம். டீ குடிச்சிட்டு சிக்கனு இது எல்லாமே வாங்கிட்டு இருக்கோம். மலப்புரம் போகிறதுக்கு முன்னாடியே. மலப்புரத்தில் வந்துட்டு நம்மளுக்கு எதுவும் கிடைக்காது. சுற்றி ஒரு 5 கிலோமீட்டர் வந்துட்டு காடு தான். ஸோ அங்கே எதுவும் கிடைக்காதுன்றனால நம்ம வந்துட்டு இங்கேயே எல்லாமே பார்சல் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். நம்ம வந்துட்டு ஹோம் ஸ்டே வந்துட்டோம் நம்ம. ஸோ இன்றைக்கி நம்ம பார்பிக்யூ பண்ணலாம்னு சொல்லிட்டு சிக்கன்லாம் ஒரு 2.5 கிலோ வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்து கழுவிட்டு இருக்கோம். இப்போ எப்படி கழுவுறதுன்னு தெரில. ஸோ கழுவிட்டு மசாலாலாம் வாங்கிட்டு வந்துட்டோம். மசாலாலாம் வாங்கிட்டு வந்துட்டு இங்கே நம்ம பண்ண போகிறோம் பிபிக்யூ. அண்ட் தென் பக்கத்தில் ஒரு ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது.
வாட்டர் ஃபால்ஸ்னு இல்லை, ஒரு சின்ன ஓரம் மாதிரி அங்கே போயிட்டு 10 முட்டை ஒரு பாக்கெட் பிரெட் போடலாம். எவனா ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுறீங்களா? வாடா ஐயா இருக்கு வாடா. உனக்கே இடம் ஃபுல்லாக இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் அவனை, அதனால் ஹெல்ப் பண்ண முடியாது. ஆமாம் 2.5 கிலோ சிக்கனில் 2.5 கிலோ மேலே வந்துச்சு. 2 கோழி வெட்ட சொல்லிட்டு 2 கிலோ சிக்கன். 2 கிலோ சிக்கனில் டேக் ஓகே. நம்ம வந்து இப்போ மசாலா ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து சில்லி பவுடர் போட்டு போடுறோம். குக்கிங் ஸ்டாப் பண்ணி அது வரதான் செய்யும், ஏன்னா ஸ்டோரேஜ் கம்மியாக இருக்குது. ஓகே ஓகே ஸ்டார்ட். ஓகேவா? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து சில்லி பவுடர் போட்டுக்கிறோம். குக்கிங் எல்லாம் மாற்றிட்டாங்க இப்போ. இது கார்லிக் பேஸ்ட் எடுத்து போடலாமா? அது கார்லிக் பேஸ்ட் எல்லாத்தையும் கலந்துடிப்போம். டேய் ஏதோ சொல்கிறான். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கிறோம். அடுத்ததா ஃபுல்லாக போட்டுட்டா இது வந்து கொரியாண்டர் பவுடர், கொத்தமல்லி. மூக்கில் வச்சு பாருங்க. டேஸ்ட் பண்ணிட்டு போடலாம். அடுத்ததாக வந்துட்டு கொரியாண்டர் பவுடர். நீ ஃபுல்லாக பண்ணிட்டாங்க வச்சிட்டியா? இது ஃபுல்லாக போட்டு சிக்கன் மசாலா ஃபுல்லாக போடணும். இருமல் வந்துச்சு மூக்கில் எரியும். பதிவு எல்லாம் பதிவு தான். நான் வந்து ஃபுல்லாக போட்டு அவ்வளோதான். இன்னைக்கு சாப்பிட்டு அப்படியே மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிங்க ஒரு ஐஸ். இது 10வது நினைக்கிறேன் மசாலா தண்ணி சாப்பிட போகிறாரு. சரி என்ன அப்படிலாம் பேசுகிறேன். அதெல்லாம் வந்துட்டு கரம் மசாலா அடுத்தது இதையும் போடணும். சிந்தால் ஒரு டேஸ்டியான சிக்கன் ரெடி ஆகிட்டு. இந்த சிக்கன் பேர் குட்டி சிக்கன். எனக்கு இப்போவே வாசனை வந்துச்சு. எனக்கு இப்போவே நான் வேற இரும்புறான். வேற நோயா பேஷண்டா இருக்கான். அடுத்தது இது ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் குட்டி ஒரு 2 இயர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பான். ஆமாம் அதுக்கப்புறம் ஆர்ஐபி குட்டி தான். ஆர்ஐபி குட்டி. போனதுக்கப்புறம் சேனல் டேக் ஓவர் பண்ணுறது யாரு? போன அப்புறம் குட்டியோட எல்லா சொத்தும் வந்துட்டு இவனுக்கு தான். ஜெயிக்கு. ஆமாம் குட்டியோட பொண்டாடி ஜெயிக்கு. குட்டியோட பொண்டாட்டி அவன் பாட்டி சைட் சிக். இல்லைண்ணா என்னடா அது? பாலாடா பால் வண்டியில் ஒழுங்காக வச்சுலாம் கலைச்சடா. என்னடா நீ தயிர் புளிக்கும். புளிச்ச தண்டா தயிர். டேய் இன்னும் கெட்டு போயிருக்கணும் தயிர். பாலுக்கு கெட்டு போகிறதானே தயிர். தயிர் அப்படியே போடுறாங்க. புளிச்ச தயிர் புளிக்காத தயிர் 2 இருக்கு. இது புளிச்சிருச்சு. புளிக்கதா இல்லை அது இது பாத்திரம் போட்டுக்கலாம்டா. அப்புறம் தயிர் உள்ள வச்சு செய்ய. டேய் பையா எப்படியா ஊற்றுது? ஏ பையா தண்ணி ஊற்றணும் லைட்டா. நம்ம இது முட்டை ஊற்றணும். முட்டை எடுத்து வச்சு ஊற்றுங்களா? கூட முட்டை இன்னும் ஒன்று தான் இருக்கும். ஊற்ற முட்டை ஊட்டினா இஞ்சி ஒரு நோட்டுக்கு முட்டைலாம் 4 முட்டை கரெக்டாக இருக்குடா. அவள் தான் ஓட்டு எப்படி உங்களுக்கு ஒன்றா உன் கொட்டை கொண்டு ஆகலாம் முட்டை கொண்டு ஆகக்கூடாது. முட்டை உடைக்க பார்த்துருக்கோம். போடு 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 வாங்க 4 போடு. தயிர் பத்தல போதும் மச்சான். அது ரொம்ப தயிர் போட்டோன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ஹைஜீனான சிக்கன் ஃப்ரெண்ட்ஸ் இது. நாங்களே செய்கிறோம். புகடா போட்ட கையில் தான் சிக்கன் போட்டு. சிக்கன் பக்கடா இது ஜீன் பகடா பக்கோடா பார்பிக்யூ. இங்க பாருங்க கையை இப்படி உள்ள விட்டு உலப்பி எடுத்து அப்படியே சிக்கன் இது பண்ணுமா கீரல் போடணும். ஆமா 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 அது யார் பண்ணுவா கரெக்டா? போடு போட்டா போட்டா நான் போறேன். கையில கூட போட்டு உடைக்கிறேன். டேய் குறை கீழே வேடா கீழே அப்படியே வேடா கோடு போறியா டேய். ரெண்டா ஸ்மூத்தா டீல் பண்ற ஜெய் மாதிரி ஸ்மூத்தா 35 சொல்லணும். ஓகே பை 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 see you.
சிக்கனே இந்த போடுறியே கரெக்டாக தான்டா இருக்கு. சிக்கனே இந்த போடுறியே. ரெண்டு சைடும் கட் பண்ணுறேன். பத்தலை இப்போதான் ஊறும். ரெண்டு சைடும் கட் பண்ணுச்சா? ஒரு சைடு தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சொல்கிறேன் இவ்வளோ தாண்டா திக்னஸ்ஸு. அஞ்சு இதுக்கு ரெண்டு சைடு ஏன்டா போடணும்? நல்லா இறங்க ஒன்று. குஃபி டார்ச்சர் பண்ணுறீங்க ப்ரோ நீங்கள். ஜெய் இருக்கான். உன் டார்ச்சர் எல்லாமே அவன்கிட்ட கட். சிக்கன் அவனே கட் பண்ணுறானா? அவன் தான் லேபர். இது ஆர்டிஸ்ட். குஃபி சமையல். குஃபி சமையல். குஃபி நீங்கள் சொல்கிறீங்க ஒரு அர்த்தம் இல்லை. நானே என்ன கலாச்சிக்கிறேன். என்ன மச்சான் நீ ஒரு லூசு கூப்பிட்டாடா. முசுக்கும் ஜெய் போய் பேர் எக்பிஷன் எனக்குன்னு மசாலா அங்கே இருக்கு பாரு தனியாக. அதுதான் அது காட்டுறாரு. பட்டர் பட்டர் போல. அப்போ பட்டர் வந்து அதான்டா இது கொரியண்டர் போடக்கூடாதுடா. அவ்வளோ ஃபர்ஸ்டே போட்டு மச்சான் மச்சான் நம்ம வேக வச்சு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். உப்பு கரெக்டாக இருக்கா? உப்பு ஓகே இல்லை? உப்பு காரம் கசக்க விட்டுரு. டேஸ்ட் பண்ணி பாருங்க. ஓகேங்க. பைசா தான் இருக்குது. ஓகே அதை போட்டு இந்த பாடுபடுத்துனா அப்படி தான். சரி நான் மிக்ஸ் பண்ணட்டுமா? எல்லாம் பகடா போட்டு இல்லை எல்லாம் பகடா போட்டு அதே கையில் போட்டு தேங்கணும். கூட நான் பண்ணட்டுமா? அப்படி எடுத்துருவாங்க. கிரில் எங்கே பண்ண போகிறோம்? லொக்கேஷன் இப்போ மீன்வேல் நம்ம வந்து போஸ்ட் பார்த்துடலாம். அங்கே பார்த்தீங்கன்னா அது கிச்சன். ஓகே, இது பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள். இது வந்துட்டிங்கன்னா வைஃபை ரூட்டர் வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ரூஃப் ஃப்ளோர்ஸ் செம பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்படி பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் ஒரு பாத்ரூம். ஓகே, அந்த பாத்ரூமும் நாங்கள் காமிச்சிடுறோம். ரூமில் ஒரு ஏசி பாத்ரூம். அண்ட் தென் இதுதான் வெஸ்டர்ன் டாய்லெட் தான் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு. ரொம்ப டீசெண்டாக ஸ்பேஷியஸாக பெருசாக இருக்குது. ஒர்த் ஃபார் த மணி தான் இந்த ஹோம் ஸ்டே. ஸோ பர் பர்சனுக்கு வந்து 1500 சார்ஜ் பண்ணாங்க. சின்ஸ் ஃபஸ்ட்டு 5 பேருன்றனால 1500. பட் தென் அதுக்கப்புறம் இன்னொரு பர்சன் எக்ஸ்ட்ரா ஆட் ஆனதுனால எங்களுக்கு ரேட் இன்னும் கம்மி பண்ணாங்க. 1250 கிட்ட தான் வருது இப்போது ஒரு ஆளுக்கு. பிட்வீன் அப்படியே வந்தீங்கன்னா அங்கே ஒரு ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸு. வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்ல முடியாது, ஒரு சின்ன ஓடன் வேணா சொல்லலாம். செம்ம அழகாக இருக்குது. ஏன்னா இப்போ தான் மழைலாம் நல்லா பேஞ்சிருக்கு போல. ரோடெல்லாம் போட்டு பண்ண சொல்லுவாங்க. அப்படி எப்படி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்துட்டு ப்ரைவேட் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அப்படி போய் இறங்கி குளிக்கலாம். அண்ட் இங்கேருந்து பார்க்க ரொம்ப க்ளீனாக கிறிஸ்டல் கிளியராக இருக்குது தண்ணி. பக்கத்தில் போனால் இன்னும் நல்லா தெரியும். ஸோ இப்போ நாங்கள் அங்கே குளிக்க போவோம் இன்னும் ஃபியூ மினிட்ஸில். அப்போ நான் அங்கேருந்து உங்களுக்கு வ்ளாக் பண்ணுறேன், கண்டினியூ பண்ணுறேன். இது இருக்குது பாருங்கள், வே டு த ஃபால்ஸ். வாவ், நான் என்னமோ நினச்சேங்க, சூப்பராக இருக்குது. கைஸ், தண்ணி வந்துட்டு ஆழமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த இடம்லாம் சம ஆழம்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு ஆழம்னா ரொம்ப பிடிக்கும். இறங்கி அளந்து பார்த்துருவோம். இந்த கேப்புக்குள்ளே தான் இருந்து வந்தோம். கைஸ், இவனுக்கு என்னமோ கடிக்குதான். இவனுக்கு என்னமோ கடிக்குதான். உள்ள விட்டு எடுப்போம். இவன் ரொம்ப ஆர்வமாக இருக்கான் என்னன்னு பார்க்கறதுல.
கேபி போட்டு குஞ்சு கடிக்கு வராங்க. நாலா பக்கம் போடுறான். ஏய் ஜெய் ஃபேன் கீழ ஃபேன் இருக்கு பாட்டி. गाइस 2 மணி நேரமா ட்ரை பண்ணி இப்பதான் வந்திருக்கு. எல்லாத்தையும் மனசால பேசி போட்டுட்டே இருக்காங்க. மாவு போற ஐடியா பண்றாங்க. நெய் ஊத்தி நல்ல ஐடியா தான். Two hours later. நல்லா இருக்கா? இறங்கணும் மசாலா ஐடி இறங்கணும்டா. கேசி இன்னும் கோல போட்டு நல்லாடா. இந்த தண்ணி ஊறிச்சு அதான். ஓகே நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் மசாலா கொஞ்சம் இறங்கிட்டா அப்படி இருக்கும். மசாலா இறங்கலையா? கொஞ்சம் இறங்கி இருக்கு. இறங்கினா தண்ணி விட்டுச்சுல. இறங்கல மசாலா. இல்ல இறங்கி இருக்கு. தண்ணி விட்டுச்சுல அந்த அதான். நல்லா இருக்கு. சிக்கன் சார் மாதிரி தான் இருக்கு. பத்தி எப்படி இருந்துச்சு? அம்மா ஸ்மெல் இருக்கு. 3 2 1 சரி. வீடு போயிட்டு. சரி. ஹலோ. ஓகே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாம் சூப்பரா போயிருக்கு. நல்லா போயிருக்கு. நல்லா சாப்பிடுவோம். புது எக்ஸ்பீரியன்ஸ். சரி. அதான் கடப்பா இருக்கும். சிக்கன் ஜெய் கார்டன். ஏய் ஃபர்ஸ்ட் இது வைக்கணும். ரைஸ் ஃபர்ஸ்ட் அது மேல பீஸ். ஜெய லவ் பண்றியா? அவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் வைக்கிற. ஜெய் நட மட்ட. அலற வச்சிருக்கு. இந்த குட்டி. ஹலோ திட்றாங்க. ஃபர்ஸ்ட் ஜெய்க்கு தான் தரான் பத்தியா முஸ்தபா? மசாலா லெக் பீஸ் ஓகே உனக்கு. ரைட் சார் ஓகே. ஏண்டா சொல்ல. இது வேணுமாடா யாருக்காவது ஈரல்? ஈரல் எனக்கு வைடா. எல்லாமே சாப்பிடுவோம். அப்படியே நீ செய்ய 2 ஈரல் இருக்கு. சஞ்சய் பீஸ் சக்சஸ்ஃபுல்லா பண்ணியாச்சு இன்னைக்கு. மூணு பேர் தானா? உம்மா அப்படியே போடுவா மூணு பேர். உட்கார் போவா. அரே உட்கார். நல்லா சமைச்சிருக்கோம்டா. I am very proud of ourselves. குட் மார்னிங் கைஸ். நம்ம இன்னைக்கு வந்துட்டு கட்டன் சாய் போட்டு இங்கேருந்து டிஸ்மிஸ் ஆக போகிறோம். டிஸ்மிஸ் ஆகி ஸ்ட்ரெயிட்டாக கருவரக்குண்டு வாட்டர் ஃபால்ஸ் போகிறோம். அங்கே போய் ஒரு குளியலை போட்டு ஸ்ட்ரெயிட் கோயம்புத்தூர் போயிட்டு கோயம்புத்தூர்லேருந்து இன்றைக்கி நைட்டு நம்மளுக்கு ட்ரெயின் இருக்குது. ட்ரெயின் ஏறி சென்னை கிளம்பி போயிட்டு இருக்க போகிறோம். அவனை நான் எடுத்து டீ உன் மண்டையில் தான் ஊற்றுவேன். ஜெகநாதி ஜூன் டு ஜான் வந்து ஃப்ளோ அதிகமா இருக்கு. ஆமாம். வாங்கிட்டு கொண்டு போறான் ஆம்பளை. கூப்பிட்றான்டா பா. நம்ம இப்போ கேரளாக்குண்டு வாட்டர் ஃபால்ஸ் நம்ம போயிட்டுருக்கோம். ஃப்ளோ அதிகமாக இருக்கிறதுனால வாட்டர் ஃபால்ஸில் குளிக்க முடியாதுன்றாங்க. பக்கத்தில் ஒரு குட்டை இருக்கான், அங்கே குளிக்கலாமா? எப்படியுமே எப்படி இருக்குன்னு நம்ம போனால் தான் தெரியும். வாரி இருப்போம். இன்னைக்கு வாட்டர் ஃப்ளோ அதிகமாக இருக்கிறனால வந்துட்டு ரைட்டில் போய் குளிக்கலாமா, ஆனால் லெஃப்டில் போய் குளிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரில. ஃப்ளோ அதிகமாக இருக்கிறனால தான் நம்மளை இங்கே குளிக்க வேணான்ட்டு இருக்காங்க போல். அதுதான் இன்னொரு நாள் அந்த சைடு போக முடியல, அந்த சைடு தான் போய் பார்த்தோம். அதனால் இப்போ ரைட் எடுத்து இந்த சைடு போகிறோம். ஆ
ஃப்ளோ பயங்கரமாக இருக்குது. இப்போ தான் மழை பெஞ்சு முடிஞ்சிருக்கு போல். ஃப்ளோ செம்ம பயங்கரமாக இருக்குது. அதான் சொன்னால வலுக்குதுன்ட்டு. நம்ம வந்துட்டு அந்த அங்கே பிளாக் பண்ணனால நம்ம இங்கே இப்போ குளிக்க வந்திருக்கோம். அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அம்மா. ஸோ அங்கே ஒரு குட்டை தெரியுதா, இந்த குட்டையில் தான் நம்ம குளிக்கலாம் இப்போ பிளான் பண்ணியிருக்கோம். பாபா இறங்கிட்டாரு. போடுறா போடுறா. गाइस இந்த குட்டையில தான் நம்ம குளிக்க போறோம் இன்னைக்கு. ஆழமா நல்லா இருக்கும், ஜாலியா இருக்கும், நீச்சல் அடிக்கலாம். பாபா அப்படியே அந்த சைடு போ பாபா. போ பாபா, போ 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 போ. வந்துட்டான் பாருங்க பல்ல. மாமல்லபுரம் வந்தா மலப்புரம் வந்தா மலப்புரம் வந்தா இந்த ஃபால்ஸை விசிட் பண்ணுங்க, மேண்டேட்டரி விசிட் பண்ணுங்க, நிம்மதியாக என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இதோட நம்ம கிளம்பி கோயம்புத்தூர் தான் போக போகிறோம். ஸோ நான் ஹாப்பி எண்டிங்கோட ஹாப்பி எண்டிங் இவனை அணுங்க, இவனை எதை பார்த்தாலும் அணுகலாம். 1000 ரூபாய் போதும். ஸோ இதோட நம்ம இந்த வீடியோவை சந்தோஷமாக முடிச்சுக்கலாம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். அன்டில் தென் பை பை ஃப்ரம் இண்டிகோ.